நாளிலிருந்து 5 நிமிட தியானம். தினம் ஒரு வேதவசன பகுதிக்கு உங்களை அன்போடு கூட நான் வரவேற்கிறேன். இந்த நாளிலும் நாம் தியானிக்கும்படியான தேவனுடைய வார்த்தை என்னாகமம் 11ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம். கர்த்தர் மேகத்தில் இறங்கி அவனோடே பேசி அவன் மேலிருந்த ஆவியை மூப்பராகிய அந்த 70 பேர் மேலும் வைத்தார். அந்த ஆவி அவர்கள் மேல் வந்து தங்கின மாத்திரத்தில் தீர்க்க தரிசனம் சொன்னார்கள். சொல்லி பின்பு ஓய்ந்தார்கள். மோசே கர்த்தரிடத்தில் கேட்கிறார். கர்த்தரிடத்தில் ஒரு ஜெபம் செய்கிறார். கர்த்தருடைய பிரசன்னத்துக்கு விரோதமாக, கர்த்தருக்கு விரோதமாக எழும்பின இஸ்ரவேல் ஜனங்கள் மோசேயினிடத்திலே முறையிட்டு அழுகிறார்கள். எனவே மோசே கர்த்தரிடத்திலே முறையிடும்படியாக ஒரு ஜெபத்தை ஏறெடுக்கிறார். அது மோசேயின் ஜெபம் என்று சொல்லலாம். 11ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்திலே மோசே கர்த்தரை நோக்கி, நீர் இந்த ஜனங்கள் எல்லாருடைய பாரத்தையும் மென்மேல் சுமத்தினதால் உமது அடியனுடைய உபத்திரவம் வரப்பண்ணினது என்ன? உம்முடைய கண்களில் எனக்கு கிருபை கிடையாதே போனது என்ன என்று சொல்லி இந்த ஜனங்களை குறித்து ஒரு ஜெபம் பண்ணுகிறார். அப்பொழுது கர்த்தர் சொல்லுகிறார், இந்த பாரத்தை நீ மாத்திரம் சுமக்க வேண்டாம், 70 பேரை கூட்டிக் கொண்டு நீ ஆசரிப்பு கூடாரத்துக்கு வா என்று சொல்லி 16ஆம் வசனத்தில் அவர் சொல்கிறார். கர்த்தர் மோசையை நோக்கி, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மூப்பரும் தலைவருமானவர்கள் இன்னார் என்று நீ அறிந்திருக்கிறாயே, அந்த மூப்பரில் 70 பேரை கூட்டி அவர்களை ஆசரிப்பு கூடாரத்தில் அங்கே உன்னோடே கூட வந்து நிற்கும்படி செய் என்று சொல்கிறார். அப்பொழுது நான் இறங்கி வந்து அங்கே உன்னோடே பேசி, நீ ஒருவன் மாத்திரம் ஜனங்கள் பாரத்தை சுமக்காமல் உன்னோடே கூட அவர்களும் அதை சுமப்பதற்காக உண்மையில் இருக்கிற ஆவியை அவர்கள் மேல் வைப்பேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்கிறார். கர்த்தர் சொன்ன வண்ணமாகவே மோசே 70 பேரை ஆயத்தப்படுத்துகிறார். அதிலே 68 பேர்கள் தான் ஆசரிப்பு கூடாரத்துக்கு வருகிறார்கள். 68 பேர் நின்று கொண்டிருக்கிறார்கள். மீதி 2 பேர் எல்தாத்தும் மேதாத்தும் பாளையத்திலே இருந்து விடுகிறார்கள். இந்த 68 பேரின் மீதும் தேவன கர்த்தர் தம்முடைய ஆவியை அனுப்புகிறார். இங்கே வாசித்தோம், மோசையின் மீது இருந்த ஆவியை தேவன கர்த்தர் அந்த 70 பேர் மீதும் கர்த்தர் வைத்தார். அப்ப அந்த ஆவியை அவர்களுக்குள்ளாக அவர் வைக்கும் பொழுது அவர்கள் அந்த ஆவியினாலே நிரப்பப்பட்டு தீர்க்க தரிசனம் உரைத்தார்கள். வந்தவர்கள் ஆசரிப்பு கூடாரத்துக்கு 68 பேர் தான். ஆனால் 2 பேர் எல்தாத்தும் மேதாத்தும் பாளையத்திலே இருந்து விட்டார்கள். ஆனாலும் கூட அவர்கள் 2 பேர் மீதும் தேவ ஆவியானவர் இறங்கின பொழுது அவர்களும் தீர்க்க தரிசனம் உரைத்தார்கள் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அப்படியானால் தேவன் தம்முடைய ஆவியை ஜனங்கள் மத்தியிலே அவர் ஊற்றுகிற பொழுது அவர் தீர்க்க தரிசனம் உரைப்பார்கள். இதற்கு பிறகு நடக்கக்கூடிய காரியத்தை நாளை தினத்தில் பார்க்க போகிறோம். அப்ப தீர்க்க தரிசனம் உரைத்தால் ஒரு காரியம் நடைபெறப் போகிறது. தீர்க்க தரிசனத்தை கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுத்து அது பக்தி விருத்திக்கு ஏதுவாக அவர் சொல்லக்கூடிய நல்ல ஆண்டவர். இந்த நாளிலும் நாம் ஜெபிக்கலாமா? கர்த்தருடைய ஆவியானவர் நம்ம மீது இறங்கும்படியாக, தீர்க்க தரிசனம் உரைத்து ஜனங்களை முறைப்படுத்தும்படியாக, தீர்க்க தரிசனத்தினாலே தேவன கர்த்தருடைய பிரசன்னத்தை உணரும்படியாக நாம் ஜெபிக்கலாமா? மகா இரக்கம் கிருபை நிறைந்த எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, இந்த நாளிலே கேட்ட சத்தியத்தின்படி ஆண்டவரே மோசேக்குள்ளாய் இருந்த ஆவியை 70 பேர் மீது வைத்து அவர்களும் ஜனங்களை நடத்த வேண்டும் என்று சொல்லி ஆண்டவரே தேவன கர்த்தர் திட்டம் பண்ணி அவர்கள் மீது அந்த ஆவியை கர்த்தர் ஊற்றினபடினாலே அவர்களும் அதே ஆவியை பெற்றுக்கொண்டு அதே தரிசனத்தோடு கூட அதே வழிநடத்தோடு கூட மோசேக்கு கை கொடுத்தார்கள் என்பதை நாங்கள் பார்க்கிறோம். ஆண்டவரே, நாங்கள் உம்முடைய ராஜ்யத்தை கட்ட எங்களுக்கு உம்முடைய ஆவியினாலே கர்த்தங்களை நிரம்புடைய நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை ஆசீர்வதித்து வழிநடத்தும் உமக்காய் நாங்கள் ஜீவிக்குள்ள கர்த்தர் மாற்றுவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தருடைய ஆவியானவர் உங்கள் மீது இறங்குவாராக. நீங்கள் தீர்க்க தரிசனம் உரைப்பீர்களாக. கர்த்தருடைய சித்தத்தை நிறைவேற்ற கர்த்தர் உங்களுக்கு கிருபை செய்வாராக. ஆமென். God bless you.